போடு ஓபி. இந்த பெட்டை வந்து நம்ம இங்கே தான் வந்து கிடச்சிருக்கு. வேற லெவலில். கங்க்ராச்சுலேஷன். ஓடு. வெல்கம் பேக் டு மை சேனல். இன்னைக்கு வந்து நான் ஒரு வேறு லெவலில் தெருக்க ஓட்டு சதுர ஓட்டுன்னு ஒரு வேறு லெவலில் கண்டென்ட் எடுத்து வந்திருக்கேன். அதாவது நம்ம ஈவெண்ட்டுக்கு ரேர் பெட்டு வரப்போதா அப்படின்னு தானே நினைப்பீங்க. வாய்ப்பில்லை ராசா, நீங்கள் கிளம்பலாம், அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. இன்றைக்கி வந்து நம்ம இந்தியன் அநேகமாக வந்து நம்ம ஈவெண்ட்ஸ் என்னென்ன அப்கமிங் ஈவெண்ட்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். மறக்காமல் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம அமோகமாக லக்கி ரைடுக்குள்ளே ஆரம்பிச்சிடலாம். லக்கி ரைடில் இந்த ஃபேடர் வீடு வந்து வேறு லெவலாக இருக்குது. சொல்கிற அளவுக்கு நல்லா இல்லை, ஒர்த்தில் அவ்வளோவா. எதுக்கு கொடுத்தாங்கன்னா ஆனால் அந்த டாப்பு ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குது. அதையும் போட்டுட்டு ஜாஸ் பேண்ட் போட்டு ஒரு செப்பல் போட்டால் வேறு லெவலில் இருக்கும். ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டையும் எடுத்துக்கிட்டேன். ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம இன்குபேட்டரில் போயிடலாம். இன்குபேட்டரில் பார்த்திங்கன்னா ஒன்றுமே அவ்வளோ கொடுக்கல. ஃபேடல் வீல் கன்ஃபார்ம் ஆகிற வாய்ப்பு இருக்குது, 100% வாய்ப்பு இருக்குது. வெப்பனில் ஏசி 18 இது வந்து தெரில. இது ஒன்று வந்துருச்சுன்னா நான் நினைக்கிறேன். டபுள் ரேஞ்சு டேமேஜு ப்ளஸ் எவ்வளோதான் நினைக்கிறேன். சரி, நெக்ஸ்ட் ஈவெண்ட்டு வேறு லெவலில் ஈவெண்ட்டு. இந்த வரது 100% சான்ஸ் இருக்குது நண்பா. மறக்காமல் போட்டு விட்ருங்க ஓபியாக கமெண்ட்ஸில். இப்போ இதெல்லாம் நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்க. இந்த கேரக்டர் 100% வர வாய்ப்பு இருக்குது ஓகேங்களா. இந்த கேரக்டர் வந்து வேறு லெவலாக இருக்குது. என்னடா இந்த கேரக்டர்லாம் வந்து இவங்க ஈவெண்ட்டில் கொடுக்கல, ஆனால் இந்த கேரக்டர் எப்படா இங்கே வருது அப்படின்னு கேட்டிருப்பீங்க. இந்த கேரக்டர் ரியலாக வரப்போகுதுங்க. நம்ம சர்வருக்கு வர வாய்ப்பு 100% இருக்குது. 2 கேரக்டரோட போகிறோம். ஒன்று இது ஒன்று, இன்னொன்று அந்த பேஸ்கெட் பாலு ஓகேங்களா. இந்த ஈவெண்ட்ஸ் வேறு லெவலாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இதெல்லாம் கொடுப்பாங்க. இதெல்லாம் கொடுக்க வரதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. இது வந்து கொடுத்தாங்கன்னா ஓகே தான். இது வந்து முடிஞ்சிடுச்சு, இதுவும் வந்து முடிஞ்சிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா நியூஸில் போயிடுச்சு எல்லாத்தையும் அப்போவுமே பார்த்தேன். இந்த பார்த்திங்கன்னா லூடோ வித் ஃபயர் என்னன்னு நானும் உள்ளே தொட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. என்னன்னு பார்த்திங்கன்னா ஒரு மேட்ச் எப்படின்னா வந்து ஒரு கேட் டோக்கன்ஸ் இருக்குது. நான் ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைனோட சொல்கிறேன். கேட் டோக்கன் ஒன்று ஆப்ஷன் இருக்கா, அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு 15 நிமிஷம் நீங்கள் விளாண்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இது கொடுப்பாங்க. அப்புறம் ஒரு ரேங்க் மேட்ச் விளாண்டிங்கன்னா 5 கொடுப்பாங்க. அப்படியே ஒரு லாகின் ஒரு 3 கில் அடிச்சிங்கன்னா இது மாதிரி கொடுத்துருவாங்க. எதுக்குள்ளே போகுது, சரி விடுங்க வரேன் ஒரு நிமிஷம். அதுக்கப்புறம் நான் ரேங்க் கொடுத்துட்டு திரும்பூரில் போகிறேன். சரி, உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குன்னு சொல்லுங்கள். லூடோவில் போன வருஷம் இதே மாதிரி வந்து தான் ஒரு மேஜிக் க்யூபும் அநேகமாக ஒரு ட்ரெஸ் விட்டுனாங்க. இந்த வாட்டி க்ரோஸாக கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு இன்குபேட்டர் வச்சர், ஒரு வெப்பன் வச்சர். உங்களுக்கு பிடிச்சதை கிளிக் பண்ணிக்கங்க. ப்ளூனா ப்ளூ அதை கொடுத்துட்டு ரோல் பண்ணணும். எனக்கு நிறையாவது ஒரு கிஃப்ட் பொட்டியில் கொடுத்துருந்தாங்க, வேறு லெவலு. அடுத்து பார்த்திங்கன்னா ரொம்ப நிறையாலாம் இல்லைங்க ஓகேங்களா. இதை நான் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக தான் கட்டியிருப்பேன். ஏன்னா இதில் வந்து நான் ஸ்பீடாகவே கட்டியிருப்பேன். ஏன்னா இதில் அப்படி ஒன்றுமே இல்லை, எல்லா ஈவெண்ட்ஸும் வந்த ஈவெண்ட்ஸ் தான் வந்துச்சு. அதனால் நெக்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். ஓகே, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 83 சப்ஸ்கிரைபர் இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஒரு 100 சப்ஸ்கிரைபர் அடிச்சிடலான்னு தான் நான் நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு வீடியோஸ் வந்தால் வரும்னு வரும், இல்லைனா நாளைக்கு வரும்னு நினைக்கிறேன் அந்த வீடியோ ஓகேவா. இது இப்போ சொன்னால் நல்லா இருக்காது. ஓகே காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த புது பண்டெல்லாம் வர வாய்ப்பு 100% இருக்குது. 100% நான் சொல்கிறேன் வந்துடும். இதெல்லாம் வந்து ஓகே. நெக்ஸ்ட்டு நம்ம பிரேசில் சர்வரில் போய்ட்டு பார்க்கலாம். ஓகே, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அந்த ஆல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. ஓகே, பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பிரேசில் சர்வருக்கு வந்துட்டோம். போடு 60 என்னோட கிளைம் அப்படின்னு நானும் பார்த்தேன். சரி, ஏதோ கொடுத்துருக்காங்க, நம்மளும் கிளைம் பண்ணுவோம் அப்படின்னு பண்ணேன். சரி, வாலெட்டுக்குள்ளே போய்ட்டு கிரெடிட் ஆப்ஷனை கொடுத்து சரி சுற்றணும். ஒரு 60 சுற்றி விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு 60 எடுத்து சுற்றி விட்டோன்னே ஒரு கங்க்ராச்சுலேஷன் கொடுத்தாங்க. எனக்கு இதில் என்ன பிடிச்சிங்கன்னா வேறு லெவலாக இருந்துச்சு. கங்க்ராச்சுலேஷன் கொடுத்ததுக்கப்புறம் டிக்கெட் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நடந்துச்சு கங்க்ராச்சுலேஷன் கொடுத்துட்டாங்க. சரி, பெட்டு கொடுத்தாங்க. ஆனால் இந்த பெட்டு வந்து ரொம்ப ரேருங்க, ரொம்ப ரேரு. இந்த பெட்டு இல்லை, இன்னொரு பெட்டு தான். அந்த பெட்டோட இது வந்து ரொம்ப ரேரு. ஆனால் அந்த இன்னொரு பெட்டு அது வந்து ஒரு பலூன் மாதிரி இருக்கும். அந்த பெட்டு ரொம்ப ரேர் ஓகேங்களா. இதுவும் நம்ம இது இந்தியன் சர்வரில் இருக்கும். ஓகே கைஸ், பார்த்தீங்கன்னா இந்த இது வர 100% வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. இது இன்னும் 4 நாளே போனதுக்கப்புறம் நம்ம இந்தியனுக்கு வர வாய்ப்பு இருக்குது. கொடுங்க. இந்த அமௌண்ட்லாம் இந்த இவ்வளோ
அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு வேறு லெவலானது சிங்கிள் பசங்க அமௌண்ட்டு ஃபேடர் வீலில் கிடைக்குமா? ஆமாம், சிங்கிள் பசங்க அமௌண்ட்லாம் ஃபேடர் வீலில் விட்டுருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து இது வர வாய்ப்பு இல்லை. நான் ஃபஸ்ட்டு சொன்னது தெரியுமா, அதுதான் வேறு 100% வாய்ப்பு இருக்குது. சரி, சிங்கிள் பசங்க இது வந்து எப்படின்னா பிரேசிலில் நம்மளுக்கு வந்தது அவங்களுக்கு வரும், அவங்களுக்கு வந்தது நம்மளுக்கு வராமல் இருக்கும். ஓகேங்களா, இது மாதிரி தான் இருக்கும். அடுத்து வந்து நம்மளுக்கு இது வந்து போன வருஷம் வந்துச்சு. ஆனால் அது ரிட்டன் பேக் விட்டாங்கன்னா நல்லா தான் இருக்கும். இன்குபேட்ரு வேறு லெவலாக இருக்கும். அந்த இன்குபேட்ரு ரொம்ப ரேர் இதெல்லாம். அடுத்து பார்த்திங்கன்னா இதில் என்ன, டாப் கிரிமினலோட ப்ளூ பிரிண்டு ஓகேவா, அது டாப் கிரிமினல் ப்ளூ கலர் பிரிண்ட் ஓகேவா, ப்ளூ பிரிண்ட் ஓகேவா, அது விட்டுருக்காங்க. அதையும் நம்ம வந்து எடுத்துக்கலாமா இங்கே? ஓகேங்களா, ப்ளூ கலர் பிரிண்ட் இருக்குங்க பாருங்க. நானே அப்புறம் போய்ட்டு தான் பார்த்தேன், என்னோட அது டாப் கிரிமினலில் ப்ளூ பிரிண்டாக இதெல்லாம் எடுத்தோன்னா நம்ம வந்து இன்குபேட்டர்லாம் நிறையா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாச்சு. சரி, ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.